Quadratic graph. Children, in the graph section, we are going to learn the quadratic graph. The trajectory followed by an object, say a ball, thrown upward at an angle gives a curve known as parabola. See this, one ball, when you are throwing a ball, it will make like this one arc, isn't it? Such arc is called a parabola. Trajectory of water jets in a fountain or of a bouncing ball result in a parabolic path. A parabola represents a quadratic function. So water falls like this. The water will be flowing like this one curve. It is called a parabolic curve. The parabola represents quadratic function. Generally, a quadratic function can be written as f of x equal to ax square plus bx plus c, where a, b, c are constant and a is not equal to 0. The basic parabola is, simply we can take it as y is equal to x square, and the x term and constant term are 0. Then we get the simple equation y equal to x square. The graph of this equation is look like this, because when you are putting x equal to 0, y is also equal to 0. 0, 0 is one of the point. Then when you are substituting x equal to 1, y is also equal to 1. So 1 comma 1 is another solution. Suppose if you are putting x equal to minus 1, y is equal to, again you get 1, because minus 1 the whole square is plus 1. So when you are like that, when you are finding some points and mark all the points, 0, 0 is here, 1 comma 1, 1 comma minus 1 comma 1, then 2 comma 4, minus 2 comma 4, like that you have to marking the points. And when you are drawing the graph, you get this curve. This curve is called a parabolic curve, parabola. Then a parabola is symmetric with respect to a line called the axis of symmetry. See this graph, here it is symmetric along this axis, that is y axis. This axis is called the axis of symmetry. Children, see this curve. In the axis of symmetry is y axis. In right side and left side, it is same type of curve. Okay. And the vertex, the axis of symmetry, meeting the curve at a point, that point is called a vertex. See this, a parabola is symmetric with respect to a line called axis of symmetry. The point of intersection of parabola and axis of symmetry is called a vertex of the parabola. The graph of any second degree polynomial gives a curve called parabola. Any second degree equation gives a parabola in a graph. First step is you have to finding the nature of solution of quadratic equation. Nature of solution means we have to say that what are the roots of the given equation. If ax square plus bx plus c equal to 0 means we get two roots for the x variable. Two roots for the x variable. So you have to identify the nature of solution. The two roots are real roots or unreal roots, or unequal roots, or equal roots, or no real roots. So such things you have to find out. Suppose when the equation, the given quadratic equation is ax square plus bx plus c equal to 0, you have to take the graph as y is equal to, the same equation you can write like this, y is equal to, because f of x is the given equation, isn't it? F of x is equal to y. So you take y is equal to ax square plus bx plus c. Then substituting the value of x and find y, and draw the graph
and according to the graph we have to come to the conclusion. If the graph of the given quadratic equation intersect x-axis at two distinct points, when it meets the curve meet the x-axis at two distinct points, then we say that the equation has two real and unequal roots. If the graph of the given quadratic equation meet x-axis at only one point, then we say that two real and equal roots. If the graph of the equation does not intersect x-axis at any point, then the given equation has no real roots. So, பிள்ளைங்க ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கிராஃபுக்கு பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சு x-axis y-axis எல்லாம் வரைஞ்சி அந்த பாயிண்ட்ஸை பிளாட் பண்ணி கிராஃப் வரையணும். அப்புறம் நம்ம சொல்யூஷன்ஸ் நேச்சர் ஆஃப் சொல்யூஷன்ஸ் எப்படி எழுதணும்னா அந்த பேரபோலிக் கர்வ் வந்து x-axis-ஐ எத்தனை பாயிண்ட்ஸில் மீட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். ஒரு 2 பாயிண்ட்ஸில் மீட் பண்ணிச்சு அப்படின்னா 2 ரியல் அண்ட் அன்ஈக்குவல் ரூட்ஸ்ன்னு எழுதணும். 2 roots will be there, so they are real and unequal rootsன்னு எழுதணும். ஒரே ஒரு பாயிண்டில் மீட் பண்ணிச்சு அப்படின்னா 2 ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸ்ன்னு எழுதணும். 2 ரியல் ரூட்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி எந்த பாயிண்ட்லையுமே மீட் பண்ணலை, x-axis-ஐ தொடவே இல்லை அப்படின்னா நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு எழுதணும். இப்படி 3 கேட்டகரியில் நம்ம சொல்யூஷன் எழுதணும். அதை படிச்சு வச்சுக்கிட்டு பிள்ளைகள் கவனிங்க. நம்ம வந்து எக்ஸாம்பிள் 3.51 3.51 இதை செய்ய போகிறோம். சரியா? இதில் கொஸ்டினை பாருங்கள். டிஸ்கஸ் த நேச்சர் ஆஃப் சொல்யூஷன் ஆஃப் த ஃபாலோயிங் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். நேச்சர் ஆஃப் சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிக்கணும். 3 கொஸ்டின்ஸ் தந்திருக்காங்க. அதில் உள்ள ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் 1 வந்து x² + x - 12 = 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ நம்ம அதில் தந்திருக்கிற இந்த ஈக்குவேஷனை y = எடுக்கணும். y = x² + x - 12. இனி எக்ஸுக்கு நம்ம வேரியஸ் வேல்யூ சப்ஸ்டிடியூட் பண்ணி ஒய்யோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்ம பிளாட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ். சரியா பிள்ளைங்களா? இது நம்ம பிளாட் பண்ணுறதுக்கு முன்னால் இது ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனாக இருக்குது. ஐ மெத்தடில் உங்களுக்கு இதை சால்வ் பண்ண தெரியும், அப்படி தானே? ஐ மெத்தடில் சால்வ் பண்ணணுன்னா நமக்கு இதை மல்டிப்ளை பண்ணும்போது -12 வரணும், ஆட் பண்ணால் +1 வரணும். மல்டிப்ளை பண்ணுனா -12 வரணும், ஆட் பண்ணுனா +1 வரணும். ஓகே பாருங்கள், -12 மல்டிப்ளை பண்ணுனா வரணும், ஆட் பண்ணுனா +1 வரணும். அப்படின்னா நமக்கு தெரியும் 4 3s are 12 இல்லையா? +1 அடிஷனில் +1 வரணும் அப்படின்னா பெரிய நம்பருக்கு நம்ம ப்ளஸ் சைன் கொடுக்கணும். +4 -3. அப்போ மல்டிப்ளை பண்ணும்போது -12 கிடைக்கும், ஆட் பண்ணும்போது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய நம்பரோட சைனை போடுவோம். ஸோ +1 கிடைக்கும். இப்போ இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட ஃபேக்டர்ஸ் என்னன்னா ஃபஸ்ட்டு டேர்ம் x² இருக்கு இல்லையா? அதனால் இது x + 4 × x - 3ன்னு எழுதலாம். x + 4 × x - 3ன்னு எழுதுனீங்கன்னா அதில் நம்ம =0க்கு ஈக்குவேட் பண்ணும்போது எக்ஸோட வேல்யூ -4ன்னு கிடைக்கும், இன்னொரு எக்ஸோட வேல்யூ 3ன்னு கிடைக்கும். அப்போ -4, 3 அதுதான் நமக்கு இங்கே உள்ள இந்த ஈக்குவேஷனுக்கு வரக்கூடிய சொல்யூஷன். நீங்கள் கிராஃப் வரைஞ்சாலும் இந்த சொல்யூஷன் தான் உங்களுக்கு கிடைக்கணும், -4, 3. அப்போ நீங்கள் டேபிள் போடும்போதும் நமக்கு -4ம் 3யும் தான் சொல்யூஷனாக வருது இல்லையா? அப்போ -4க்கு பிறகு முன்னால் உள்ள நம்பர், அதாவது -5லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், -3 வரைக்கும் வந்துடுது. அதனால் ஒரு 4 or 5 வரைக்கும் நம்ம அதை எழுதணும். சரியா? அப்போ பாயிண்ட்ஸ் எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் டேபிளர் காலம் போடும்போது இந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. இதில் எக்ஸ் வேல்யூஸ் எல்லாம் எடுக்கணும். நமக்கு -4லேருந்து வேணும் இல்லையா? அப்போ -4க்கு முன்னாலேருந்தே போடணும். அப்போ -5லேருந்தே போடுவோம். -5, -4, -3, -2, -1, 0. அதே மாதிரி எக்ஸோட வேல்யூ இன்னொரு வேல்யூ 3 ஆகும். அதனால் 1 2 3 பிறகும் 2 புள்ளி பாயிண்ட்ஸ் கூட போடணும், 4 5 கூட போட்டுக்கிடுங்க. இப்போ இந்த டேபிளை நம்ம எப்படி ஃபில் பண்ணி ஆன்சர் கொண்டு வரது, அந்த பாயிண்ட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
இப்போ நமக்கு தந்திருக்கிற இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனில் 3 டேர்ம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸு, -12. அந்த 3 டேர்ம்ஸையும் நம்ம இந்த டேபிளில் போடணும். எக்ஸுக்கு நேரே எழுதுங்க. எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ் டேர்ம் இருக்குது, -12 இருக்குது. இந்த 3 டேர்ம்ஸையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ஒய் கிடைக்கும். புரிஞ்சுதா பிள்ளைங்களா? y is equal to x square plus x minus 12. அந்த 3 டேர்ம்ஸையும் இந்த நம்பர்ஸுக்கெல்லாம் என்ன வரும்னுள்ளதை கண்டுபிடிக்க போகிறோம் இந்த டேபிளில். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம்னு சொல்லும்போது நம்ம இங்கே எடுத்துருக்க எக்ஸ் வேல்யூவையெல்லாம் என்ன செய்யணும், ஸ்கொயர் பண்ணி எழுதணும். இப்போ -5 த ஹோல் ஸ்கொயர் அப்படின்னா -5 இன்டு -5, மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும் இல்லையா? இப்போ 5 5s are 25 அப்படின்னு எழுதணும். 5 5s are 25. -4 into -4, 4 4s are 16. ஏன்னா இங்கே மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். -3 into -3, 3 3s are 9, 2 2s are 4, 1 1 is 1. ஏன்னா 2 மைனஸ் மல்டிப்ளை பண்ணும்போது ப்ளஸ் ஆயிரும். 0 into 0, 0 தான். திரும்ப இதெல்லாமே பாசிட்டிவ் வேல்யூ தான், அதனால் அதை அப்படியே எழுதலாம். 1 1 is 1, 2 2s are 4, 3 3s are 9, 4 4s are 16, 5 5s are 25. ஒரு லைன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது ஸ்கொயர் இருக்கிறதுனால இந்த லைனில் எந்த மைனஸும் வராது. சரியா பிள்ளைங்களா? இனி அடுத்து என்ன இருக்குன்னா ப்ளஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. ப்ளஸ் எக்ஸ் இருக்குன்னா இங்கே தந்திருக்கிற அதே வேல்யூஸ், எக்ஸ் வேல்யூஸ் தான் தந்திருக்காங்க. அந்த வேல்யூஸை நம்ம அப்படியே இங்கே காப்பி பண்ணி எழுதணும். -5, -4, -3, -2, -1, 0, 1 2 3 4 5. நம்ம அந்த வேல்யூஸ், எக்ஸ் வேல்யூஸ் அவ்வளோத்தையும் அப்படியே காப்பி பண்ணி எழுதிட்டோம். இனி -12ன்னு சொல்கிறது ஒரு கான்ஸ்டன்ட், அப்படி தானே? அந்த கான்ஸ்டன்ட் ஆனால அதில் எந்த ஒரு சேஞ்சும் வராது. இந்த லைன் ஃபுல்லாக அந்த கான்ஸ்டண்ட்டே எழுதணும். -12, -12, -12, -12, -12, -12, -12, -12, -12. இப்போ நம்ம 3 வேல்யூஸையும் கால்குலேட் பண்ணி எழுதியாச்சு இல்லையா? 3 வேல்யூஸ் ஒவ்வொரு நம்பருக்கும் கால்குலேட் பண்ணி எழுதியாச்சு. இனி ஆட் பண்ணணும். அடிஷன் ரூல் அப்படின்னு சொல்லும்போது ஒரே சைனாக இருந்தால் ஆட் பண்ணி எழுதணும். டிஃப்ரெண்ட் சைனாக இருந்தால் ஒரே சைனாக இருக்கிறத ஆட் பண்ணிவிட்டு டிஃப்ரெண்ட் சைனாக இருக்கிறத சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய நம்பரோட சைனை போடணும். சரியா பிள்ளைங்களா? நம்ம முதல்ல இந்த டேபிளில் ஈஸியானதை நம்ம ஆட் பண்ணிடுவோம். இந்த 0க்கு நேரே பாருங்கள், 2 0, இங்கே -12 மட்டும் இருக்குது. அப்போ ஆட் பண்ணினா -12 தான் வரும். சரியா? இனி வேறு ஈஸியாக இருக்குது பார்க்கணுன்னா இங்கே 1, இங்கே ஒரு -1, 1, -1ன்னு சொல்லும்போது அது 0 ஆயிரும் இல்லையா? +1 -1ன்னா 0 ஆயிரும். அப்போ மீதி இருக்கிறது -12 தான் வரும் இங்கேயும். சரியா பிள்ளைங்களா? இதுவும் உங்களுக்கு ஈஸியாக செய்யலாம். 1 + 1 வந்து நமக்கு 2ன்னு தெரியும், +2 இல்லையா? அப்போ இங்கே பெரிய நம்பர் மைனஸ் ஆகும். அதனால் -12ல் இந்த 2வை சப்ட்ராக்ட் பண்ணுனா 10. புரிஞ்சுதா பிள்ளைங்களா? ரொம்ப கஷ்டமாக உள்ள அதை நம்ம அடிஷன் பண்ணுறதுக்கு வேண்டி தான் நம்ம இந்த கட்டத்தை போட்டுட்ருக்கோம். இனி இந்த ஒவ்வொரு லைனையாக நம்ம செய்வோம். இப்போ 2 இந்த காலத்தை நம்ம செய்யணும்னா ஒரே சைனாக இருக்கிறத ஆட் பண்ணணும். 4 + 2 6 இல்லையா? இப்படி லைனாக எழுதிக்கிடுவோம். 4 + 2 6. இனி -12, அது பெரிய நம்பராக இருக்கிறதுனால மேலே எழுதிக்கோங்க. -12ல் 6ை சப்ட்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? பெரிய நம்பருக்கு சைன் சப்ட்ராக்ட் பண்ணி பெரிய நம்பருக்கு அடையாளத்தை போடணும். அப்போ உனக்கு -6ன்னு கிடைக்கும். ஒரு ஆன்சர் ஓவர். அதே மாதிரி தான் இதையும் செய்யணும். 9 + 3 எத்தனை? 12 இல்லையா? 12 - 12 நமக்கு 0 வந்துடும். அதே மாதிரி இங்கே 16 + 4 எத்தனை? 20. அதை எழுதி வச்சு விடுவோம். +20. கீழே -12. அப்போ நம்ம இதை சப்ட்ராக்ட் பண்ணணும். இங்கேருந்து 1 பாரோ பண்ணி 10, 10ல் 2 போனால் 8, +8. பெரிய நம்பருக்கு சைன் ப்ளஸ், அதனால் +8. அது இதில் போடுவோம். இனி அடுத்தது என்னென்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணணும் இல்லையா? 25 + 5 30. 30லேருந்து -12வை சப்ட்ராக்ட் பண்ணு. அப்போ என்ன வரும்? வேறு வேறு சைனால் சப்ட்ராக்ட் பண்ணணும். 10ல் 2 போனால் 8. இங்கே இனி 2 இருக்குது. 2ல் 1 போனால் 1. ஸோ இங்கே 18.
புரிஞ்சுதா பிள்ளைங்களா? நம்ம வலது சைடெல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். இன்னும் இந்த சைடு 4 பாயிண்ட்ஸ் கூட ஃபில் பண்ணணும். இங்கே பாருங்கள், நமக்கு இது ரெண்டும் தான் ஒரே சைன் பார்த்தீங்களா? அதை ஆட் பண்ணி அதே சைன் போடணும். 12ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணியாச்சுன்னா 14. இப்போ நமக்கு இங்கே -14 வருது. புரிஞ்சுதா? -14ன்னு வருது. -14 வருதா? இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது -14ன்னு வருது. மேலே என்ன வருது? 4. இப்போ அதுக்கு நேரே 4 எழுதுங்க, +4. இப்போ பெரிய நம்பருக்கு சைன் மைனஸ், சப்ராக்ட் பண்ணும்போது 10ன்னு கிடைக்கும். புரிஞ்சுதா? அதை இதில் போடணும். என்னது? -10. இனி அடுத்த வேல்யூவை பாருங்கள். இது ரெண்டும் தான் ஆட் பண்ணணும், ஒரே சைன். 12 + 3 15, -15. இப்போ இதில் -15ன்னு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இருக்கிற நம்பர் என்னது? 9. 9 சப்ராக்ட் பண்ணியாச்சுன்னா 6, -6ன்னு கிடைக்கும். சரியா பிள்ளைங்களா? இந்த -6ஐ இதில் போடுங்க. இனி அதே மாதிரி இது ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சுன்னா -16. இது ரெண்டும் ஆட் பண்ணும்போது -16 +16 மேலே இருக்குது. அப்போ ஆட் பண்ணும்போது 0 வந்துடும். இங்கே இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது -17, மேலே 25 இருக்குது. அப்போ 25ல் -17 சப்ராக்ட் பண்ணணும். 25ல் இருந்து -17 சப்ராக்ட் பண்ணால் என்ன வரும்? இங்கே வந்து 15 இல்லையா? 15ல் 7 போனால் 8 +8 வரும். நீங்கள் போட்டுவிடுங்க. இப்போ இதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் கிடச்சி அப்படின்னு உள்ளதை இந்த டேபிளுக்கு கீழே நம்ம எழுதணும். அதாவது -5 போடும்போது இங்கே 8 கிடச்சி, -5,8. -4 போடும்போது 0 கிடச்சி, -3 போடும்போது -6 கிடச்சி, -2 போடும்போது -10 கிடச்சி, -1 போடும்போது -12 கிடச்சி, 0 போடும்போது -12 கிடச்சி, 1 போடும்போது -10 கிடச்சி, பிறகு 2 போடும்போது -6 கிடச்சி, 3 போடும்போது 0 கிடச்சி, 4 போட்டால் 8 கிடச்சி, 8 கிடச்சி, 5 போட்டால் 18 கிடச்சி. இவ்வளோ பாயிண்ட்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. சரியா? இதை வந்து நம்ம கிராஃபில் வரையணும். பாரு, எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் வரைஞ்சிருக்கேன். இதில் எக்ஸ் ஆக்சிஸில் வந்து 1 யூனிட் வச்சு எடுக்கணும். 1 சென்டிமீட்டர் வந்து 1 யூனிட். அப்போ 1 2 3 4 5 6 7. இங்கேயும் அதே மாதிரி -1 -2ன்னு போடணும். ஆனால் ஒய் ஆக்சிஸில் நம்ம எடுக்கும்போது 2 யூனிட்ஸ் வச்சு எடுக்கணும். எப்போதுமே இந்த மாதிரி தான் எடுக்கணும். எக்ஸ் ஆக்சிஸில் 1 யூனிட், ஒய் ஆக்சிஸில் 2 யூனிட். அப்போ 2 டேபிள் வரக்கூடிய நம்பர்ஸை ஃபில் பண்ணணும். 2 4 6 8 10 12 அப்படி ஃபில் பண்ணணும். கீழே மைனஸ் வேல்யூ -2 -4 -6 அந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிடணும். நீ ஃபஸ்ட்டு பாயிண்ட் நமக்கு என்னது? -5,8. -5,8 அப்படின்னு சொல்லும்போது பிள்ளைங்க ஈஸியாக வரையணுன்னா அந்த ஸ்கேலை வச்சுக்கிடுங்க. -5ல் இதென்ன -5, -5ல் ஸ்கேலை வச்சுக்கிடுங்க. இப்படி -5,8. இந்த ஒய் ஆக்சிஸில் 8 எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். 8 தான் இருக்குது. இந்த 8க்கு நேரே இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணுங்கள். ஒரு புள்ளி போட்டுட்டு அதை எப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன எழுதணும்? -5,8ன்னு எழுதணும். அடுத்த பாயிண்ட் -4,0. -4ன்னா எக்ஸ் ஆக்சிஸில் உள்ள பாயிண்ட்டு. -4,0 இதுதான். -4,0ன்னு எழுதணும். அடுத்த -3, -6. அப்போ இந்த ஸ்கேல் எப்படி வச்சுக்கிடுங்க? -3க்கு நமக்கு -6 ஆகும் பாயிண்ட்டு. இது பார்த்தீங்களா? -6 அதை நேரே மார்க் பண்ணிக்கிடுங்க. -3, -6. இனி அடுத்தது என்னது? -2, -10. -2க்கு நேரே -10 இந்த பாயிண்ட்டு. -2, -10. அடுத்தது -1, -12. -1க்கு நேரே
-12ன்னா எதில் வரும்? -1க்கு நேரே -12 இந்த இடத்துல வரும் இல்லையா? இந்த பாயிண்ட்டு மார்க் பண்ணிக்கிடுங்க. -1, -12. சரியா? இனி 0 போடும்போது 0, -12 அதே பாயிண்ட்டு தான். 0, -12. இனி அடுத்த 1, -10. இப்போ இந்த ஸ்கேலை நம்ம இந்த சைடு வச்சுக்கிடுவோம் தெரியறதுக்கு வேண்டி. 1ல் வச்சுட்டோம். 1, -10ன்னா இதில் வருது இல்லையா? இந்த பாயிண்ட்டு 1, -10. அதுக்கப்புறம் 2, -6 அப்படின்னு சொல்லும்போது ஸ்கேல் எப்படி வச்சுக்கிடுவோம்? 2, -6 தான் இருக்குது. இதில் மார்க் பண்ணிக்கோங்க. 2, -6. 3, 0 அப்படின்னா இந்த பாயிண்ட்டு 3, 0. 4, 8 அப்படின்னு சொல்லும்போது 4க்கு நேரே 8 இதாக இருக்குது. மார்க் பண்ணிக்கிடுங்க. 4, 8. ஒரு பாயிண்ட் கூட கண்டுபிடிச்சோம், அதனால் அதை மார்க் பண்ணுவோம். 5, 18. 5, 18. 16, 18 இந்த இதில் இருக்குது. 5, 18. நீங்கள் பாயிண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிராஃப் அப்படியே பார்த்து பாருங்கள். அப்படி நம்ம ஒரு செயின் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஸ்மூத்தாக அந்த பாயிண்ட்ஸ் ஒரே லைனில் அப்படியே வரும். பார்த்தீங்களா? இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் மாறி வேற எங்கேயாவது நீங்கி இருந்தாலே நம்ம இந்த கிராஃப் வந்து தப்பு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், கரெக்டாக ஒரு செயின் போட்டால் எப்படி வருமோ அதே மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கையால் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்ஸையாக ஜாயின் பண்ணி எடுப்போம். இங்கேருந்து இப்படியே ஸ்டார்ட் பண்ணி இந்த பாயிண்ட்டை ஜாயின் பண்ணி அடுத்த பாயிண்ட்டை ஜாயின் பண்ணுவோம். அடுத்தது ஒவ்வொரு பாயிண்ட்ஸையாக நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணால் போதும். பார்த்தீங்களா? அதே மாதிரி அடுத்த பாயிண்ட்ஸ் இங்கே இந்த பாயிண்ட்ஸ் எப்படியே ஜாயின் பண்ணணும். சரியா? கொஞ்சம் அப்படி நீட்டி விடணும். இவ்வளோதான் கிராஃப். இப்போ இந்த கிராஃப் நீங்கள் வரைஞ்சி முடித்த பிறகு இந்த கிராஃப் வந்து இந்த எக்ஸ் ஆக்சிஸை எத்தனை பாயிண்ட்ஸில் மீட் பண்ணுதுன்னு பாருங்கள். 2 பாயிண்ட்ஸில் மீட் பண்ணுதா? அப்போ நம்ம என்ன எழுதணும் கன்க்ளூஷனில்? the parabola intersect x-axis at 2 points -4, 0 and 3, 0. Therefore, the solution என்னது? The equation has 2 distinct real roots அப்படின்னு எழுதணும். சரியா பிள்ளைங்களா? அதுதான் ஆன்சர். இந்த பாருங்கள், parabola intersect the x-axis at -4, 0 and 3, 0. Since there are 2 points of intersection with x-axis, the equation has real and unequal roots. That is the answer for this given problem. Okay, children?